நியூ அப்டேட்ஸோட RR310 லான்ச் பண்ணியிருக்க இந்த டைமில் இந்த வண்டியை 1,00,000 கிலோமீட்டர்ஸ்க்கு பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அது இல்லாமல் சிங்கிள் ஸ்ட்ரெச்சில் 16,000 கிலோமீட்டர்ஸ் வந்து டிரைவ் பண்ண ஒரு யூசர் கிட்டேருந்து இந்த வண்டி பற்றி டீட்டெயில்டாக ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அண்ட் இது ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோ, கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் திஸ் இஸ் சாண்டோ ஃப்ரம் பைக்கர்ஸ் மாடியூல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வண்டி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண யூசர் தான் இப்போ நம்ம வெல்கம் பண்ண போகிறோம். வாங்க ஸ்ரீநாத் ப்ரோ. ஹாய், எப்படி இருக்கீங்க? நம்ம வியூவர்ஸ்க்கு ஒரு ஹாய் சொல்லுங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த பைக் எந்த டைம் பீரியடில் வாங்கினீங்கன்னு ஃபர்ஸ்ட் சொல்லுங்கள். பைக் லான்ச் ஆனது 2018, பட் நான் பர்ச்சேஸ் பண்ணது 2019 February. ஓகே. ஸோ 1 year நான் பைக்கோட ஃபஸ்ட்டு டிவிஎஸ்லேருந்து வர ஃபஸ்ட்டு 300cc பைக்குன்றதுனால ஃபஸ்ட்டு ஓனர்ஷிப் வாங்குறதுக்கு எனக்கும் ஒரு பயம் இருந்துச்சு. ஓகே. ஸோ அது கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு பைக்கோட ரிவ்யூஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ரிவ்யூஸ்லாம் பார்த்துட்டு வாங்கினீங்க. ஓகே. ஸோ உங்களுக்கு இந்த வண்டியை பிடிக்கிறதுக்கான காரணங்கள், ஏன்னா அந்த டைம்லையுமே உங்களுக்கு வந்து 300cc செக்மெண்ட்டில் நம்மளுக்கு டியூக் இருந்துச்சு அண்ட் வந்து ராயல் என்ஃபீல்டு ரெட்ரோ பைக்ஸ்லாம் வந்து இருந்துச்சு. பட் ஆனால் பர்சனலாக இந்த பைக் நீங்கள் சூஸ் பண்ணதுக்கான காரணம்? ஸோ நான் வாங்கும்போது எனக்கு டைலமாவில் இருந்தது என்னென்னா, எனக்கு பர்சனலாக டாமினார் ரொம்ப பிடிக்கும். ஓகே. இந்த பைக்கை வந்து நான் 2016 2017 டைமில் அக்குலான்ற நேமில் ஆட்டோ எக்ஸ்போவில் லான்ச் பண்ணியிருந்தேன். ஸோ அதனோட லுக் வந்து இன்னும் கொஞ்சம் அக்ரெசிவாக இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா என்னோட ப்ரீவியஸ் பைக்கும் வந்து RR5 யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதுவும் ஸ்போர்ட்ஸ் பைக் தான். சூப்பர். ஸோ என்னோட அப்கிரேடு பை திங்கிங்கே வந்து ஸ்போர்ட்ஸ். ஆமாம், ஏன்னா நீங்கள் ப்ரீவியஸாக ஸ்போர்ட் தான் யூஸ் பண்ணுறீங்க. ஸோ சேம் ஃப்ரேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து டிசைன். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து நீங்கள் நேக்கெடில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, மோஸ்ட்லி ஸ்போர்ட் தான் உங்களோட இன்ட்ரெஸ்ட் அப்படின்ற மாதிரி. ஓகே. ஸோ அதில் இன்ட்ரெஸ்ட்டாக நீங்கள் வந்து இந்த வண்டி வாங்கியிருந்தீங்க. ஸோ வாங்கின உடனே உங்களோட ஃபஸ்ட்டு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு இந்த பைக்கில்? ஃபஸ்ட்டு நான் யூஸ் பண்ணிட்டு இருந்த பைக் வந்து RR5. அது நான் அந்த பைக் வச்சிருக்கும் போதே என்னோட ஃப்ரெண்ட் வந்து RR310 வச்சிருந்தாரு. ஸோ நாங்கள் 2 பேர் வந்து லடாக் ட்ரிப் ஒன்று அப்போ பண்ணோம் 2018. ஓகே. என்னால் RR5ல எவ்வளோ லீன் பண்ண முடியுமோ அதோட இது கொஞ்சம் ஹெவி. நான் ஸ்டார்டிங்கில் இருக்கும்போது அந்த தாட்ஸ் எனக்கு கொஞ்சம் நிறைய இருந்துச்சு. புதுசாக ஒரு அப்கிரேட் போகிறோம்னா அந்த பைக் வந்து கார்னரிங்க்கு எப்படி இருக்கும், வெயிட்டுமே கொஞ்சம் கம்மி. RR5ல பேசிக்காக வரும்போது RR5 சிட்டியில் ஓட்டும்போது நிறைய டிராஃபிக்கில் யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதுலேருந்து 300cc இது ஹேண்டில் பார் கொஞ்சம் வைடாக இருக்கும், பைக்கும் கொஞ்சம் பெருசுன்றதுலாம் கொஞ்சம் தாட்ஸ் இருந்துச்சு. பட் அந்த லடாக் ட்ரிப்பில் நான் பார்க்கும்போது என்னால் எவ்வளோ பண்ண முடியுமோ கார்னரிங்கு அதே அவரும் பண்ணார் ஈஸியாக. ஸோ அப்போ நான் பக்கத்தில் இருந்தே ஃபர்ஸ்ட் ஹேண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக நல்லா பார்க்க முடிஞ்சது. இந்த பைக்கால் சிட்டிலையும் நல்லா ஓட்ட முடியும். அந்த கண்ட்ரரி ஹைவேஸோ ஆஃப் ரோடிங்கோ எல்லா இடத்துலையுமே பைக்கோட கிரவுண்ட் கிளியரன்ஸ்லேருந்து எல்லாமே ஹெல்ப் பண்ணிச்சு. ஸோ அதில் பார்த்து தான் எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கான்ஃபிடென்ட் இருந்துச்சு. ஓகே. ஓகே. ஸோ நம்ம இன்ட்ரோலே சொல்லியிருந்தோம், இந்த பைக் வந்து ஜஸ்ட் வந்து ஒரு 30-40,000 கிலோமீட்டர்ஸ் வந்து ரைட் பண்ண பைக்கோ அப்படின்லாம் இல்லை. அரௌண்ட் வந்து 1,20,000 கிலோமீட்டர்ஸ் வந்து ரைட் ஆன பைக். அது இல்லாமல் சிங்கிள் ஸ்டெச்சில் சொல்லியிருந்தேன் 16,000. அது இல்லாமல் ஒரு நீங்கள் 2 to 3 வந்து ரைட்ஸ் வந்து நீங்கள் லாங் ரைட் போயிருந்ததா சொல்லியிருந்தீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா, நீங்கள் ரைட் போகிற ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸ், அதாவது இந்த இன்ஜின் வந்து 34 PS ஆஃப் பவர் தான் ப்ரொடியூஸ் பண்ண இன்ஜின். உங்களுக்கு அந்த பவரில் வந்து ஏதாவது ஃபஸ்ட்டுக்கும் இப்போ நீங்கள் ரைட் முடிச்ச அப்புறம் ஏதாவது வந்து டிஃப்ரென்ஸ் தெரியுதா? அது ரொம்ப ஒரு ரிலேபிலிட்டி ரிலேட்டடாக நான் கேட்குறேன். ரிலேபிளான்னு கேட்டால் இன்ஜினில் எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் நான் ஃபேஸ் பண்ணதில்லை. இந்த 1,20,000 நீங்கள் ஃபேஸ் பண்ணதில்லை. இன்ஜினில் இது இன்னும் ஸ்டாக் இன்ஜின் தான். அதிகபட்சம் நான் இதில் இன்ஜினில் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஷிம்மு மட்டும் ரீப்ளேஸ் பண்ணேன். அது மேண்டேட்ரி. எவ்ரி 50 to 60,000 கிலோமீட்டர்ஸில் ஷிம்மு சேஞ்ச் பண்ணணும். ஸோ அது பண்ணேன். ப்ளஸ் ஃபிங்கர் ஃபாலோவர்ன்ற டேப்பட் இது. ஸோ அது மட்டும் அப்கிரேட் பண்ணியிருப்பேன். BS4 to BS6க்கு அவங்க தனியாக ஒரு அப்கிரேட் கொடுத்துருந்தாங்க. ஓகே. ஆப்ஷனல் அப்டேட் நான் பண்ணணுன்றதுனால ஷிம்மு மாற்றும் போது அதை மட்டும் மாற்றினேன். மற்றபடி இன்ஜினில் இன்னும் எந்த வேலையும் பண்ணல. நார்மலாக இதில் இருக்கிற மாதிரி அப்சைட் டவுன் ஃபோக் மட்டும்தான் எனக்கு ஒரு ப்ராப்ளமாக இருந்துச்சு. ப்ராப்ளம் இந்த சென்ஸ் சீக்கிரமாக ஆயில் சீல் போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ அது ரீசன் வந்து எதால அப்படின்னு சொல்ல முடியுமா? ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட ரைடிங் ஸ்டைலா, இல்லை மேபி நீங்கள் நிறைய டூரிங் போகிறதால வந்தது, இல்லை ரெகுலராக நீங்கள் ஸ்ட்ரீட்ல யூஸ் பண்ணதால அந்த பாசிபிலிட்டிஸ் இருந்திருக்குமா அப்படின்னு? ஒரு 2-3 ரீசன்ஸ் இருக்குது. முக்கியமான ரீசன் என்னென்னா, ஸ்டார்டிங்கில் வந்து ஃபோம் வாஷ் நிறைய பண்ணுறது பிடிக்கும். ஸோ ஃபோம் வாஷ் பண்ணும்போது இவங்களோட ப்ராடக்ட் குவாலிட்டிக்கு ஃபோம் வாஷ் சூட் ஆகலை. ஸோ அதை கண்டுபிடிக்கவே 2-3 ஆயில் சீல் மாத்திர மாதிரி ஆயிடுச்சு. ஓகே. ஸோ அது ஒரு ரீசன். இன்னொன்று ஆஃப் ரோடிங்கில் அப்சைட் டவுன் ஃபோக் எது யூஸ் பண்ணாலுமே ஆஃப் ரோடிங்கான பர்பஸ் அது கிடையாது, நம்ம தான் அதை பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி டைமில் நடந்திருக்கு. ஸோ அப்போ இன்ஜினில் வந்து உங்களுக்கு பெரிய இன்ஜினில் வந்து உங்களுக்கு பெரிய டிக்ரீஸ் இல்லை, அந்த மீன் பவரில் இல்லை, பவர் எல்லாமே அப்படி தான் இருக்குது. ஐ மீன் நீங்கள் ஸ்டாக்ல வாங்கின எப்படி ஃபீல் பண்ணீங்களோ இப்பயும் அப்படி தான் இருக்குது. ஸோ இதை தாண்டி நம்மளுக்கு கண்டிப்பாக வேர் அண்ட் டயர் இருக்கும். இங்கே வந்து கியர் பாக்ஸ் வந்து உங்களுக்கு ஏதாவது அந்த லேகியா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு வந்து ஹார்டாக ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? வந்து ஆக்சுவலாக எலக்ட்ரானிக்ஸ் ரிலேட்டாக ரொம்ப ஃபோக்கஸ். ஏன்னா அப்போ வந்து ஒரு ரான பைக் இது. ஸோ இதை நம்ம வியூவர்ஸ் சொல்லி ஆகணும். அது இல்லாமல் இந்த ரான பைக்கில் வந்து உங்களுக்கு இங்கே குயிக் ஷிஃப்டர், ஐ மீன் அந்த ஸ்லிப்பர் கிளச் அதெல்லாம் இல்லை, ஏபிஎஸ் மட்டும் தான் இருக்குது. ஸோ நீங்கள் அப்போ இன்ஜினில் வந்து நீங்கள் நார்மலான ரைடிங்க்கு வந்து உங்களுக்கு வந்து அது ரொம்ப ஆப்டாக இருந்துச்சா? ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு அந்த கிளச் இருக்கட்டும், இப்போ வந்து கிளச்சோட சேஞ்சஸ் எதாவது அப்படி உங்களுக்கு எதாவது ஃபீல் பண்ணுவீங்களா? ஸோ
இந்த கிளட்ச் இந்த கியரிங்ல டாப் நான் அண்ட் கேக்குறேன். மீட் பண்ணும்போது கிளச்சில் பிக்கப் டிஃபரன்ஸ் இருக்கும். கிளச் பிளேட்டோ இல்லை ஸ்ப்ராக்கெட்டோ ஆன் டைமில் நம்ம ரீப்ளேஸ் பண்ணல அப்படின்னா அதுக்கான லேக் வந்து இதில் நிறைய தெரியும். ஓகே. ஸோ முக்கியமாக எனக்கு தெரிஞ்சது வந்து மைலேஜ் ட்ராப்பில் தெரியல, பட் பிக்கப் ட்ராப்பில் நிறையவே தெரிஞ்சுது. பிக்கப் டிராப்ல வந்து டாப் தெரிஞ்சு லாங் கியரில் டைம்ல. பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப கம்மியாகும். ஓகே. சோ பட் ஸோ ஐ ஒன்ஸ் மீன் அதை அப்கிரேட் திரும்ப வேரண்டியர் எல்லாமே ரீப்ளேஸ் பண்ணுறோம் அப்படின்னும் போது பேக் டு ஸோ நார்மல். இதுதான் உங்களுக்கு லாங் டேர்மில் இன்ஜினில் நீங்கள் பண்ண ஒரு ஆமாம் மாடிஃபிகேஷன் இல்லை ஃபீல் பண்ண ஒரு விஷயம். ஆமாம். மற்றபடி எல்லாமே வந்து முக்கியமாக நீங்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, இது ஒரு ஸ்டாக் இன்ஜின் நான் வந்து பெருசாக எதுவுமே பண்ணல, இல்லை வேற எதுவுமே டயர் பண்ணல. காம்பனன்ட்ஸ் மட்டும் தான் நான் வந்து மாற்றிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ மற்றபடி ஸ்ப்ராக்கெட் சேஞ்ச் இதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணுவீங்க. எவ்வளோ ஆஃபனில் பண்ணுவீங்க? ஏன்னா நீங்கள் டூரிங் பண்ணுறீங்க ஒரு பர்சன். ஸோ எவ்வளோ ஆஃபனாக நீங்கள் வந்து இந்த ஸோ நான் கம்மியாக பண்ணது வந்து அப்ராக்ஸாக ஒரு 18,000 நினைக்கிறேன். ஓகே மேக்ஸிமம் வந்து எனக்கு ஒரு 26,000 மாதிரி இருந்திருக்கு. ஓகே ஸோ இதுதான் ஆவரேஜ். ஓகே. ஸ்ப்ராக்கெட்ஸ் இந்த சென்ஸ் வந்து நீங்கள் வந்து எல்லாமே கம்பெனியா இல்லை வந்து ஆஃப்டர் மார்க்கெட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களா? ஸோ இவங்க டிவிஎஸ்ல வந்து பிராஸ் கோட்டட் இப்போ இவங்க ரீப்ளேஸ் பண்ணுறது எல்லாமே ஓல்டு மாடல் அந்த நார்மல் இதுதான் இருக்கு. ஸோ ஆமாம். எனக்கு பிராஸ் பிடிக்குன்றதுனால ரோலான் மட்டும் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் தனியாக வெளியே நீங்கள் ஆஃப்டர் ட்ரை மார்க்கெட் பண்ணியிருக்கேன். இப்போ இருக்கிறது வந்து டிவிஎஸோட திருப்பி இப்போ டிவிஎஸ். இப்போ ஸ்டாக்ல ஸோ மோஸ்ட்லி நீங்கள் சர்வீஸ் எல்லாமே வந்து நீங்கள் டிவிஎஸ் சர்வீஸ் தான். 100%. அது இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணுற ஆயில், நம்ம யூஸ் பண்ணுற இந்த செயின் ஸ்ப்ராக்கெட்டாக இருக்கட்டும், நீங்கள் உங்களோட மேஜாரிட்டி வந்து சர்வீஸ் வந்து எல்லாமே நீங்கள் வந்து ஷோரூமில் பண்ணதுன்னா. ஆனால் இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சின்னு வரும்போது நான் போன ஒரு வாட்டி டூரில் நார்த் ஈஸ்ட் போகும்போது எனக்கு ஆயில் அங்கே எதுவுமே கிடைக்கல. ஓகே ஃபுல் சிந்தட்டிக் எதுவுமே கிடைக்கல. நான் யூஸ் பண்ணது வந்து சர்வோவில் மினரல் ஆயில். ஓகே. ஸோ எனக்கு போடும்போது எனக்கும் அந்த பயம் இருந்துச்சு. நம்ம யூஸ் பண்ணுறது கொஞ்சம் மோஸ்ட்லி அது வந்து ஃபர்ஸ்ட் கியர் செகண்ட் கியரில் ஓட்டுற மாதிரி தான் ட்ரெயில் இருந்துச்சு. ஓகே. ஸோ அப்போ மட்டும் ஒரு வாட்டி சர்வோ யூஸ் பண்ணேன். மற்றபடி எல்லாமே ஃபுல் சிந்தட்டிக் தான். இன்னி வரைக்கும் அந்த ப்ராப்ளம் இல்லை. அந்த சர்வோ ஆயிலும் ஹார்ட்லி ஒரு 2000 கிலோமீட்டர் பண்ணியிருப்பேன். 1500 2000 கிலோமீட்டர். அந்த ஒரு டைம்ல நெக்ஸ்ட் சிட்டி வரும்போது அந்த சைக்கிளில் அப்போ மேஜரான சர்வீஸும் நம்மளுக்கு. ஸோ இதுலேயே நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு இந்த வண்டியோட இன்ஜினோட ரிலேபிலிட்டி வந்து நம்மளுக்கு வந்து ரொம்பவே எடுத்து கொடுக்குது. ஏன்னா நம்ம வந்து ஸ்டாக் தான் பண்ணியிருக்கீங்க, ஸ்டாக் சர்வீஸ் தான் பண்ணியிருக்கீங்க, பெருசாக சேஞ்சஸும் பண்ணலை. ஸோ டெஃபினட்டாக வந்து ஒரு ப்ரூவன் ஒரு பைக் தான். உங்களுக்கு வந்து உங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல் எப்படி? நீங்கள் 1 lakh கிலோமீட்டர் கிராஸ் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் அதர் பைக்ஸை வந்து காட்டிலும் இந்த பைக் வந்து நீங்கள் டவுட்டாக வாங்கியிருப்பீங்க. எவ்வளோ தூரம் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம், எவ்வளோ ஸ்ட்ரெச்சுக்கு நம்ம போக போகிறோன்ற ஒரு கொஸ்டின் இருந்திருக்கும். பட் ஆனால் இப்போ உங்களோட அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஃபீலிங் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட்டில் வந்து எனக்கு நைட் ரைடு அவ்வளோவா நான் பண்ணதில்லை. ஓகே. ஸோ இந்த பைக் வாங்கினதுக்கப்புறம் நைட் ரைடு அதிகமாக பண்ண ஆரம்பித்தேன். இதில் ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது. ஓகே. நீங்கள் சொல்லலாம். அந்த ப்ளஸ்ன்றது எனக்கு என்னென்னா பைக்கோட ரிலேபிலிட்டி. இன்கேஸ் யாராவது நைட்டில் அன்னோன் ரோட்டில் போகிறோம், ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா இந்த பைக் வச்சு ஈஸியாக நம்ம தப்பிச்சிடலாம். ஓகே. ஒரு அவங்க வரவங்களும் பெரிய பைக் எடுத்துகிட்டு வர போகிறது இல்லை. ஆமாம். ஸோ இதை வச்சு தப்பிச்சிடலான்ற ஒரு தைரியம் இருந்துச்சு. மைனஸ்ன்னா எனக்கு பர்சனலாக இப்போ ரீசெண்ட் டைமில் ரொம்ப அதிகமாக ஃபீல் பண்ணுறது வந்து ஹெட்லைட். ஆனால் நம்மளுக்கு இந்த ஹெட்லைட் ஆக்சுவலாக வந்து ஸ்பெசிஃபிக்கான ஃபீச்சர்னு சொல்லலாம். பை எல்இடி ஒரு அவார்டடான ஒரு லைட் சிஸ்டம் ஆக்சுவல் டெக்னாலஜி இது. ஆக்சுவலாக நீங்கள் எப்படி ஃபீல் என்ன இஷ்யூஸ் நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்க இதில்? ஆக்சுவலாக அது டிஸ்அட்வான்டேஜ் சொல்ல மாட்டேன், டிசைன் ஃப்ளான்னு சொல்லலாம். என்ன ரீசன்னா ஹை பீமும் லோ பீமும் வந்து நம்ம ஒரே லெவலில் தான் சேஞ்ச் பண்ண முடியும். இதுக்கு 2 அலன் கீ ஸ்க்ரூஸ் இருக்குது. அந்த லோ பீம் அண்ட் ஹை பீம் வந்து அட்ஜஸ்டபிள்னு சொல்லி நீங்கள் இதுக்கான ஆப்ஷன் எதாவது இருக்குது? இங்கே ஸ்விட்சஸ் எதாவது இருக்குது? நீங்கள் எப்படி நீங்கள் இல்லை மேனுவலாக அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு எல்லா பைக்ஸ்லையுமே கொடுப்பாங்க. இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் பிராண்டு நான் சொல்கிறேன். ஹை பீம் லோ பீம் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஹெட்லைட்டுக்கு ஒரு ஸ்க்ரூ டைப் இருக்கும். ஓகே. ஸோ இதில் அலன் கீ யூஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஹை பீமுக்கு தனியாக பண்ணலாம், லோ பீமுக்கு தனியாக பண்ணலாம். ஆனால் என்ன நடக்கும்னா இதில் ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் லோ பீம் வந்து ஒரு 30 டிகிரி ஆங்கிளில் இருக்குது, ஹை பீம் வந்து ஒரு நம்ம ரைடோட ஸ்ட்ரெயிட்லேயே இருக்குது அப்படின்னா லோ பீம் மட்டும் எனக்கு ஏறணும் அப்படின்னா ஏறாது. லோ பீம் ஹை பீம் ரெண்டுமே மாறும். ஓகே. ஸோ அந்த எலிவேஷன் மாறும்போது ஏதாவது ஒன்று எனக்கு தப்பாகவே இருக்கும். என்னோட ஹைட்டுக்கு அது ஒரு டிஸ்அட்வான்டேஜாக பார்த்தேன். அப்போ லோ பீம் வந்து எனக்கு வந்து ஒரு மேபி ஹை பீம் வந்து எனக்கு ஹைவேஸில் போகிறப்ப ஒரு கரெக்டான ஃபிக்ஸ் பண்ணி ஸ்ட்ரெயிட் ரோடில் எனக்கு இருக்கணும் போது லோ பீம் வந்து ரொம்ப எனக்கு கீழே போயிடுது அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். ஸோ கைண்ட் ஆஃப் ஒரு டீவியேஷன் இருக்குது இந்த இடத்துல. கரெக்ட். ஸோ இது வந்து ரைடரை பொறுத்தா, ஃபார் எக்ஸாம்பிள் ஹைட்டான ரைடர் இல்லை ஷார்ட்டர் ரைடர் அதை பொறுத்தா, இல்லை வந்து நார்மல் டிசைன்லேயே உங்களுக்கு மேபி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா அந்த ஃப்ளா இருக்கும் அப்படின்ற? இது டிசைனில் ஃப்ளா தான். இப்போ எனக்கு வேணும்னா நான் லோ பீம் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணணும் ஆக்சுவலாக. ஏன்னா ரெண்டுமே தனித்தனியான பர்பஸ். ஒரு சைடு ஹெட்லைட் வந்து ஹை பீமும் இன்னொன்று லோ பீமும் தான் ப்ரொஜெக்ட் பண்ணுது. ஸோ அப்போ பார்க்கும்போது எனக்கு லோ பீம் தனியாக பண்ணணும். ஓகே. அது ஆனால் பண்ண முடியல. ஓகே. ஸோ அது லாங் ரைட்ஸில் அதுவும் நமக்கு தெரியாத ரோட்டில் போகும்போது ஒரு பதட்டம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். கண்டிப்பாக. இப்போ நம்ம நியூ பைக்ஸ், இப்போ நியூ RR310 மேபி அந்த சேம் இஷ்யூஸ் இருக்கா அப்படின்றத நம்ம கண்டிப்பாக வந்து பார்க்கணும், அட்ரஸ் பண்ணணும். மேபி அது இல்லைனா அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஷோரூமில் அட்ரஸ் பண்ணுறது வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன். இன்கேஸ் வந்து இஃப் யூ ஆர் ப்ரிஃபரிங் ஃபார் RR3 நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்க, நீங்களும் வந்து இதை வந்து ஆக்சுவலாக வந்து உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் இந்த விஷயம். அண்ட் இதை தாண்டி வந்து நம்ம ரைடிங் பொசிஷன் அந்த வந்து கம்ஃபர்ட் வந்து நீங்கள் எப்படி சொல்லுங்கள்? ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னீங்க ஹைட்டான ரைட்னால கொஞ்சம் நான் லீனாகி தான் நான் வந்து ஆக்சுவலாக வந்து நான் வந்து ஹேண்டில் பார்ஸ் பிடிக்கணும் அப்படின்னு. ஸோ உங்களுக்கு ஓவராலாக நீங்கள் வந்து 1 lakh கிலோமீட்டர்ஸ் நீங்கள் ட்ரைவ் பண்ணியிருக்கீங்க. ஸோ
உங்களுக்கு வந்து இந்த ரைடிங் பொசிஷன் கம்ஃபர்ட் இந்த சஸ்பென்ஷன்ஸ் வரைக்குமே நான் உங்களுக்கு கேட்குறேன் எப்படி இருந்துச்சு? ஸோ இப்போ இவங்களே நிறைய அப்கிரேட் தராங்க. இது ஃபர்ஸ்ட் ஜென்ன்றதுனால அட்ஜஸ்டபிள் சஸ்பென்ஷன் கிடையாது. இப்போ இவங்க கொடுக்கறது என்னன்னா ரியருக்கும் சரி ஃப்ரண்ட்டுக்கும் சரி இவங்க வந்து ப்ரீ டம்பிங் அண்ட் ப்ரீலோட் அண்ட் டம்பிங் வந்து அட்ஜஸ்டபிள் தராங்க. ப்ரீலோட் வந்து ஒரு நல்ல அட்வான்டேஜான்னு கேட்டால் ஆமாம் தான். இப்போ நான் டூர் கிளம்பும் போது எனக்கு வந்து டெயிலில் எக்ஸ்ட்ராவாக ஒரு வெயிட் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி என்னால் சஸ்பென்ஷன் எனக்கு ஏற்ற மாதிரி நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு டூர் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே பண்ண முடியும். ஓகே. ஸோ இப்போ நான் யூஸ் பண்ணுறது வந்து BS6 6ஓட ஸோ சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க இந்த லாங் டர்மில் மட்டும். ஓகே ஓகே. ஸோ அது சேஞ்ச் பண்ணுறதுக்கான காரணம் மேபி கம்ஃபர்ட் ஏதாவது லாக் ஆச்சு இல்லை சஸ்பென்ஷன் 1 லேக் 1 லேக் கிலோமீட்டரில் அது வான் அவுட் ஆயிடுச்சு. ஓகே ஓகே. ஸோ ஓவராலாக அது மற்றபடி நீங்கள் இப்போ வந்து லாங் ரைட்ஸ் போகிறீங்க. ஸோ ஷார்ட் நீங்கள் சிட்டி யூஸ் நீங்கள் வந்து ஓகே நீங்கள் சிட்டி அண்ட் லாங் ரெண்டுக்குமே இந்த பைக் தான் யூஸ் பண்ணுறீங்களா லாங் ரைட்ஸ்க்கு? ஓகே. ஸோ மைலேஜ் வந்து நீங்கள் இந்த இடத்துல சொல்லுங்கள். ஸோ சிட்டியில் நீங்கள் எவ்வளோ வந்து நீங்கள் ஆக்சுவலாக எடுக்கிறீங்க, அது இல்லாமல் ஹைவேஸ் போகும்போது உங்களோட டிரைவிங் ஸ்பீடை பொறுத்து நீங்கள் வந்து எவ்வளோ எடுக்குதுன்றதை வந்து நீங்கள் சொல்லலாம். ஸோ பேசிக்காக என்ஜினை ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணாமல் ஓட்டுறது தான் என்னோட பழக்கம். ஓகே. இப்போ நான் எக்ஸாம்பிள் 100+ போகிறேன்னா கூட அது டாப் கியரில் தான் இருக்கும். 3rd கியர் 4th கியரில் அந்த 100+ என்னால் போகிறதுக்கு விருப்பம் கிடையாது. ஓகே. ஸோ அந்த மாதிரி நான் ஓட்டும்போது எனக்கு லாங்கில் அட் மேக்ஸ் 40+ எனக்கு மைலேஜ் கிடச்சிருக்கு. ஓகே. இப்போ எனக்கு டீசெண்டாக 40+ கிடச்சிருக்குங்களா? கிடச்சிருக்கு. சூப்பர் சூப்பர். எப்படின்னா இப்போ 80 to 100 தான் க்ரூஸ் பண்ணுவோம். சென்னை டு கூருக்கு போகும்போது என் கூட மொத்தம் 11 அப்பாச்சிஸ் வந்துச்சு. ஓகே. எல்லாத்தோட ஆவரேஜ் மைலேஜ் வந்து 39 to 41. ஓகே. 80 to 100 இதான் க்ரூசிங் ஸ்பீடாக இருக்கும். அரௌண்ட் எல்லாருக்குமே உங்களுக்கு எல்லாருமே அந்த மைலேஜ் நல்ல ஆவரேஜ். ஏன் ஒரு பைக்கை நான் சொல்லலை, கூட வந்த எல்லா RR310 சேர்த்து தான் சொல்கிறேன். ஓகே. ஸோ இது எவ்வளோ டைமுக்கு அப்புறம் எவ்வளோ கிலோமீட்டர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் இந்த மைலேஜ் மைலேஜ் வந்து இப்போ வந்து நான் எப்படி கேட்குறேன்னா ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு ஒரு மைலேஜ் இருந்திருக்கும். பட் இப்போ 1 லேக் ஒரு 80 90 அந்த அளவு வரும்போது எவ்வளோ மைலேஜ் வந்து இப்போ எனக்கு ரீசெண்ட் மைலேஜ் வந்து அட் மேக்ஸ் 34 மாதிரி கிடைக்குது. 33 34 ஹைவேஸில். ஓகே. சிட்டிஸில் 30 31 அந்த மாதிரி இருக்குது. ஓகே. சூப்பர் சூப்பர். ஸோ ஓவராலாக மைலேஜ்லையுமே வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஓகே. ஸோ இதை தாண்டி வந்து நம்ம வந்து கண்டிப்பாக சர்வீஸை பற்றி பேசி ஆகணும். ஸோ அதுக்கு முன்னாடி இன்னொரு கொஸ்டின் இருக்குது. நம்ம வண்டியில் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வைப்ரேஷன்ஸ் வந்து ஆக்சுவலாக இருக்குன்ற மாதிரி வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எந்த ஒரு ஸ்பீடில் வந்து உங்களுக்கு இந்த வைப்ரேஷன் நீங்கள் தெரியுது, இல்லை உங்களுக்கு வந்து எப்படி நீங்கள் இந்த இவ்வளோ லாங் டேர்மில் உங்களுக்கு என்னென்ன ஃபீல் பண்ணியிருக்கீங்க வைப்ரேஷன் ரிலேட்டடான்னு சொல்லலாம். இதுவும் அகைன் டிவிஎஸோட ஸ்டாண்டர்டான இஷ்யூ தான். ஸோ RTR இருக்கட்டும் RR310 இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே அவங்க வந்து ப்ளஸ்ஸாக என்ன சொல்லுவாங்கன்னா ஆக்சலரேஷனும் பிரேக்கிங்கும் சொல்லுவாங்க, நெகட்டிவ்ல வந்து வைப்ரேஷன் சொல்லுவாங்க. அது இதுலேயும் இருக்குது. பட் டூரிங்கில் நம்ம ப்ராப்பரான க்ளவுஸும் ப்ராப்பரான ரைடிங் பூட்ஸும் யூஸ் பண்ணிட்டு போகும்போது அந்த வைப்ரேஷன் அவ்வளோ ரொம்ப தெரியல. ஓகே. ஸோ மேக்ஸிமம் உங்களோட ரைடிங் ஸ்பீட் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எவ்வளோ இருக்கும் ஹைவேஸில் உங்களுக்கு? நீங்கள் இல்லை, நான் எப்போவுமே க்ரூஸ் பண்ணுறது 100 110 தான். ஓகே. ஸோ இந்த இடத்துல வந்து உங்களோட டாப் ஸ்பீட் வந்து ஆக்சுவலாக நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ராக் எக்ஸ்பீரியன்ஸ் தான் பண்ணியிருப்பீங்க, டாப் ஸ்பீட் போயிருக்கணும். ஸோ அந்த டாப் ஸ்பீட் வந்து நீங்கள் எவ்வளோ அட்டைன் பண்ணியிருக்கீங்க, அந்த இடத்துல உங்களுக்கு வைப்ரேஷன் அது இல்லாமல் இந்த ஏரோடைனமிக்ஸ் வந்து எப்படி உங்களுக்கு இருந்துச்சு நீங்கள் சொல்லலாம். ஸோ ஏரோடைனமிக்ஸ் வந்து நான் டூரிங்கில் தான் அதிகமாக ரொம்ப பிடிச்சி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுது. ஓகே. என்னென்னா இப்போ நான் வந்து எக்ஸாம்பிள் 100 km ஸ்பீடில் தான் போகிறேன். போகும்போது நான் சென்னை டு கன்னியாகுமரி போகிறேன் அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு இது மதுரை தாண்டும் போது எனக்கு இந்த பைக்கில் டயர்ட் ஆகுது அப்படின்னா, மற்ற நேக்டு பைக்ஸாக இருக்கட்டும், இதுலேயே வர RTR310 கூட இருக்கட்டும், அதில் வின் பிளாஸ்ட் அதிகமாக இருக்கும். ஏரோடைனமிக்ஸில் அது ஒரு பெரிய ஃப்ளா ரைடருக்கு தான். ஸோ வின் பிளாஸ்ட் அதிகமாக இருந்தால் சீக்கிரமாக டயர்ட் ஆகும். இது வின் பிளாஸ்ட் மோஸ்ட்லி ஃபேஸ்க்கு தான் வருது. ஃபேஸ்க்கு வரும்போது ஹெல்மெட் இருக்கிறதுனால ஹைவேஸில் ஈஸியாக க்ரூஸ் பண்ணிட்டு போக முடியுது. ஸோ டயர்டுன்றது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துக்கும். நம்ம ஒரு 1 hourல மற்ற பைக்கில் வருதுன்னா இது டைம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்குது. ஸோ அந்த விஷயத்தில் எனக்கு இது பிடிக்கும். இன்னொன்று டெஸ்டினேஷன் சோர்ஸ் டு டெஸ்டினேஷன், அதே சென்னை டு கன்னியாகுமரி வந்து மற்ற பைக்ஸில் வந்து ஒரே ஸ்பீடில் ஒரு 8 hours ஆகுதுன்னா இதில் ஒரு 7.5 hours தான் ஆகும். ஓகே. அது ஏரோடைனமிக்ஸ் மட்டும்தான். அதுக்கு வேற ரீசன் ஏரோடைனமிக்ஸ் சப்போர்ட் பண்ண அந்த நீங்கள் டாப் ஸ்பீட் எவ்வளோ பண்ணியிருந்தீங்க? ஸோ இந்த பைக்கில் அதிகபட்சமாக 165 கிளாக் ஆயிருக்கு. சூப்பர் சூப்பர். ஓகே. இதோட அதிகமாகலாம் நான் பார்த்துருக்கேன் மற்றவங்க பைக்கில். பட் எனக்கு அவ்வளோ இதெல்லாம் இல்லை. ஓகே. அதான் 165 நீங்கள் கிளாக் பண்ணியிருக்கீங்க. உங்களோட ட்ராக் ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு நீங்கள் சொல்லலாம். ஏன்னா நம்ம எல்லாரும் மோஸ்ட்லி சிட்டி ரெகுலராக தான் மோஸ்ட்லி யார் ஸ்போர்ட் வாங்கினாலும் மோஸ்ட்லி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற பர்சன்ஸ் கம்மி. நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ இது வந்து அது இல்லாமல் ஒரு ரேஸ்பெக் வண்டி எப்படி இருந்துச்சு உங்களோட ட்ராக் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது நீங்கள் வந்து சொல்லுங்கள். கார்னரிங்காக இருக்கட்டும், நான் அவ்வளோ ரொம்ப எதிர்பார்த்துலாம் ட்ராக்குக்கு போகும்போது நமக்கு என்ன இருக்குன்னா ஃபஸ்ட் டைமர் எனக்கு வந்து ட்ராக்ல நம்ம அவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணுவோமான்னு கூட நமக்கு தெரியாது. ஏன்னா ட்ராக்குன்றது 7 layers ஆஃப் இது இருக்கும், ரோடோட லெவல் இருக்கும். நம்ம நார்மல் ரோடுக்கும் அதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது, டார்மேக் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகே. ஸோ அதில் போகும்போது நான் யூஸ் பண்ண டயர்ஸ் வந்து ரோட் 5 ட்ரை பண்ணேன், மிஷ்லின் ரோட் 5.
அப்போ அதில் எனக்கு கான்ஃபிடன்ஸ் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நான் எவ்வளோ லீன் பண்ணுறேனோ அதை விட இன்னும் நல்லா பண்ண முடியுன்ற கான்ஃபிடன்ஸ் எனக்கு அதில் அதிகமாக இருந்துச்சு. நம்ம ரோட்லேயோ இல்லை ஹில்ஸ்லேயோ நார்மலாக ஹேர்பின் பென்ஸில் நம்ம ட்ரை பண்ணுறது வேறு, ட்ராக்குன்றது கம்ப்ளீட்டாக வேறு. என்னால் ஒரு 120ல் கார்னர் பண்ண முடியுது. C1 இங்கே MMRTயில் இருக்குது, அதுதான் அதிகபட்சம் பண்ணுவாங்க. என்னோட ஃபஸ்ட் டைம்லேயே என்னால் 120 பண்ண முடிஞ்சது என்னால் நம்பவே முடியல. நான் தான் அதை பண்ணுறேன். ட்ராக்ல ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் மிரர்ஸ் யூஸ் பண்ணாதீங்க, ஸ்பீடோமீட்டரை பார்க்காதீங்க, அப்படி தான் சொல்லுவாங்க. எனக்கு அதை பார்த்தோன்னே அது அந்த ஃபுல் ஃபோக்கஸும் ட்ராக் விட்டு ஸ்பீடுக்கு வந்துருச்சு. ஸோ அந்த அளவுக்கு பிடிச்சி போயிடுச்சு. பண்ணக்கூடாது, நான் பண்ணேன். இல்லை புரியுது. பட் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ட்ராக்ல நல்லாவே இருந்துச்சு. ஓகே. ஸோ ஓகே, கமிங் டு நீங்கள் வந்து ஸ்பீடோமீட்டர் பார்த்தேன். நீங்கள் உங்களுக்கு இந்த விசிபிலிட்டி எப்படி இருக்குது? ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா TFTக்கெலாம் மாறி வந்தாச்சு நம்ம. பட் ஆனால் உங்களுக்கு வந்து இன்கேஸ் வந்து த சன் நீங்கள் வந்து ரெகுலர் டே டைமில் வரும், உங்களுக்கு விசிபிலிட்டி எப்படி இருக்குது? நார்மலாக எனக்கு இதில் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் வந்து ரொம்ப மினிமல் டீட்டெயில்ஸ் தான் இதில் கொடுக்குறாங்க. ஓகே. இதில் இருக்கிற ப்ராப்ளம் என்னென்னா, நீங்கள் எனக்கு வந்து இப்போ நான் ஓடோமீட்டர்லேருந்து ரேஞ்சுக்கோ இல்லை ட்ரிப் மீட்டர் ஏதோ ஒன்று செக் பண்ணோம் அப்படின்னா, ஒரே பட்டனை ஒரு 10 வாட்டி அழுத்திட்டே இருக்கணும். ஓகே. ஸோ அதுவும் கொஞ்சம் ஹார்டான பட்டன் தான். இங்கே ஃப்ரண்ட்டில் இருக்கும், TFTக்கு பக்கத்துலேயே இருக்கும். ஆமாம். ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக ரோட் ஃபோக்கஸ் போயிடும். நான் செக் பண்ணோன்னா வண்டி இது மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் தானா இல்லை வேற ஏதாவது டிசைன் ஃப்ளா சொல்லலாம்? இது டிஃபெக்ட் இல்லை, எல்லாமே கரெக்டாக வேலை செய்யுது. ஓகே. டிசைன் ஃப்ளா. ஓகே, டிசைன் ஃப்ளா மட்டும். மற்றபடி உங்களுக்கு வேற ஏதாவது பக் அந்த மாதிரி ஏதாவது ஃபேஸ் பண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் ஓடோமீட்டர் எரர் நம்ம சொல்லுவோம் நிறைய பைக்ஸில். ஆமாம், ஓடோமீட்டர் எரர் இருக்குங்க. இதில் வந்து 100% கரெக்ட்னு சொல்ல முடியாது. பட் ஒரு 2% to 3% எல்லா பைக்லையும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகே, சூப்பர். ஸோ அப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இதில் நான் வந்து ஒரு 100ல் போகிறேன், பக்கத்தில் ஒரு R3யும் 100ல் வருதுன்னா அவங்களுக்கு 104 105 இருக்கும், எனக்கு 100 இருக்கும். ஐ மீன் கம்மியாக இருக்குது. நீங்கள் ஸ்பீட் அதிகமாக காட்டல, கம்மியாக காட்டல. ஆமாம், இது ரெண்டுத்தில் எது கரெக்ட்னு நமக்கு தெரியாது. நம்ம ட்ராவல் பண்ணுறோம். இப்போ அவங்க கரெக்டாக அவங்க சொல்லுவாங்க. ஜிபிஎஸ் பற்றி ஏதாவது ட்ரை பண்ணியிருக்கேன்? ஜிபிஎஸ் செக் பண்ணியிருக்கீங்களா? பண்ணியிருக்கேன். அது டிசைனில் ரொம்ப பெரிய ஃப்ளா இந்த பைக்கோட ஃபர்ஸ்ட் ஜெனில். ஓகே. இதில் அல்டர்னேட்டர்னு ஒரு பேசிக்காக அல்டர்னேட்டரோட வேலை என்னென்னா, பைக் ரன்னிங்கில் இருக்கும்போது எல்லா ஸ்பேர்ஸ்க்குமே அதான் வந்து பவரை கரண்ட் ப்ரொடியூஸ் பண்ணி அனுப்பும். பேட்டரி திரும்ப ரிவர்ஸ் சார்ஜ் ஆகிறதுலேருந்து எல்லாமே அதான் பண்ணும். ஓகே. ஓகே. சிம்பிள் வேர்ட்ஸில் சொல்லணும்னா, இது ஒரு பைக்குக்கு தேவையான 100% கரண்ட்டை மட்டும்தான் அது ப்ரொடியூஸ் பண்ணும். ஓகே. இது வந்து கரெக்டானு கேட்டால் கரெக்ட். இப்போ எனக்கு ஜிபிஎஸ் யூஸ் பண்ணுறேன்னா எவ்ரி 10 minutes எனக்கு வந்து அது ரெக்கார்ட் ஆகணும். ஸோ நான் பேட்டரியில் தான் கனெக்ட் பண்ணுவேன், வித் ஃபியூஸ் யூஸ் பண்ணுவேன். ஆனாலும் பேட்டரியில் இருந்து தான் பவர் அதுக்கு எடுக்கும். ஓகே. ஸோ அது வந்து எக்ஸ்ட்ரா பவராக போகுது. மொபைல் மவுண்ட்டில் நான் ஒரு சார்ஜர் கனெக்ட் பண்ணோன்னா அதுவும் எக்ஸ்ட்ரா பவராக தான் போகுது. ஓகே. எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் ஒரு ரைடு ஸ்டார்ட் பண்ணுறேன், 100% பேட்டரி இருக்குது கிளம்பும் போது, ஜிபிஎஸும் ஃபோன் ஹோல்டரும் நான் யூஸ் பண்ணுறேன், சார்ஜ் பண்ணேன் அப்படின்னா 98% வருதுன்னு வச்சுப்போம். எண்ட் ஆஃப் த டே 98% வருதுன்னா திரும்ப 100%க்கு வரவே வராது பேட்டரி. ஓகே. ஓகே. எவ்ரி டே வந்து ஒரு 2% குறைஞ்சிட்டே வரும். ஒரு 10 days 15 days கழிச்சு பேட்டரி டவுன் ஆகிடும். ஓகே. ஸோ அது வந்து அல்டர்னேட்டரில் இருந்த ஃப்ளா. இது வந்து ஃபர்ஸ்ட் ஜெனில் இருந்த RR310க்கு இருந்துச்சு, VS4 ஃபர்ஸ்ட் ஜென். அவங்களே வந்து அதுக்கப்புறம் ஒரு அப்டேட் கொடுத்தாங்க. அல்டர்னேட்டரில் வந்து ஒரு 3 wire, இதுக்கு முன்னாடி 2 wire இருந்துச்சு அவுட். அப்புறம் 3 wire மாற்றினாங்க. மாற்றினது வந்து கொஞ்சம் அந்த டிவியேஷன்லாம் இல்லை, ஜிபிஎஸ் வேணும்னா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அதுக்கு அடுத்து அவங்க அப்டேட் கொடுத்தாங்க. ஆனால் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் நிறைய ஃபர்ஸ்ட் ஜெனில் நாங்கள் ஃபேஸ் பண்ணோம். ஓகே. ஸோ ஓகே. ஸோ கம்மிங் டு வந்து ஆக்சுவலாக நீங்கள் லாங் ரைட்ஸில் போகும்போது ஹீட்டிங் இஷ்யூஸ் வந்து இருந்துச்சுங்களா உங்களுக்கு? இது இந்த பைக்கில் வந்து ரிவர்ஸ் இன்க்ளைன்டு கொடுக்கறதுனால சைலன்சர் ஆட்டோமேட்டிக்காக பின்னாடி வந்துடும். ஸோ நமக்கு டிராஃபிக்கில் தைஸில் அண்டர் தைஸில் வந்து கொஞ்சம் ஹீட் தெரியுமே தவிர, ஓகே, மூவிங்கில் ஜீரோ. மூவிங்கில் மோஸ்ட்லி ஜீரோ. எதுவுமே நீங்கள் லாங்கஸ்ட் ரைட்ஸ் போனீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து 16,000 கிலோமீட்டர்ஸ் வந்து நீங்கள் ஆக்சுவலாக ஸ்ட்ரெச்சில் போயிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அந்த டைமில் கூட நீங்கள் இந்த மாதிரி ரொம்ப ஹீட்டிங் இஷ்யூவோ இல்லை அந்த மாதிரி எதுவும் நீங்கள் ஃபேஸ் பண்ணலையா? இதே பைக்கில் 24 hours 1600 கிலோமீட்டர் நாங்கள் ஓட்டியிருக்கோம். தமிழ்நாடு சர்க்கிள் நாங்கள் ஒரு சர்க்கியூட் பண்ணியிருக்கோம். ஓகே. அது பண்ணும்போதும் 24 hours பைக்கை ஸ்டாப் பண்ணல, பெட்ரோல் பங்க் டு பெட்ரோல் பங்க் தான் நின்றோம். ஃபுட் இன்டேக்லாம் எதுவும் கிடையாது, லிக்விட் டயட் தான். ஓகே. அப்படி இருக்கும்போதும் எனக்கு அந்த இஷ்யூஸ் தெரில. டிராஃபிக்லேயும் ஓட்டணும், சிட்டிஸ் கிராஸ் பண்ணோம், கோயம்புத்தூர் அப்புறம் கன்னியாகுமரி மாதிரியான கொஞ்சம் டிராஃபிக் இருக்கிற ஏரியாவில் ஓட்டும் போதும் எங்களுக்கு அது தெரியல. மதுரையும் உள்ள போனோம், திண்டுக்கல் போனோம், எங்கேயுமே தெரியல. ஹீட்டிங் இஷ்யூஸும் தெரியல. ஐ மீன் நம்ம ரெகுலரான இதுலேயுமே உங்களுக்கு வந்து ஹீட்டிங் இஷ்யூஸ் தெரியல நம்ம. ஓகே. ஸோ இப்போ எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்னு வரப்போ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ட்ராக்ஷன் கண்ட்ரோல் அண்ட் ரைட் மோட்ஸ்லாம் நிறைய வந்துச்சு. ஸோ இப்போ நீங்கள் வண்டியில் ஆக்சுவலி இது ராவான ஒரு பைக், பெருசாக எலக்ட்ரானிக்ஸ் இல்லை, ஐ மீன் ரைட் மோட்ஸும் இல்லை, கரெக்டுங்களா? ஸோ உங்களுக்கு அது இல்லைன்ற மாதிரி நீங்கள் எதாவது ஃபீல் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது ஒரு ஸ்லிப்பரியான சர்ஃபேஸில் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ட்ராக் கண்டிஷன்ஸில் நீங்கள் போகும்போது எனக்கு ரைட் மோட்ஸில் இருந்த இன்ட்ரெஸ்ட்டை விட எனக்கு அந்த டிஸ்பிளே, கலர்ஃபுல் டிஸ்பிளே பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு. ஓகே. இன்னொன்று அதில் கொடுத்துருக்க பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, ஹசார்ட் லைட் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க ஹேண்டில் பாரில். ஸோ இன்கேஸ் நான் நைட்டில் ட்ராவல் பண்ணுறேன் தனியானும் போது, இது பைக்கான்றது நிறைய பேருக்கு சில சமயத்தில் வந்து ஹைவேஸில் காரில் ஒரு சைடு லைட் மட்டும் எரியிற காரில் நம்ம நிறைய பார்த்துருப்போம். ஆமாம்.
கொஞ்சம் அன்னோன் ரோட்ஸ்ல போகும்போது இது காரா பைக்கான்றது தூரத்துல இருந்து வரும்போது நிறைய பேருக்கு தெரியாது. அப்போ ஹசார்ட் லைட் எனக்கு யூஸ் பண்ண பிடிக்கும். ஓகே. அப்ப நான் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்கா கை சென்டருக்கு தான் போகும் சென்டர் தான் கன்சோலுக்கு. போகுது. அதெல்லாமே வந்து இதுல இங்க இப்ப கொடுத்திருப்பாங்க. கொடுத்துருக்காங்க. அந்த ஆமா. அப்டேட்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பிடிச்சிருக்கு. அடிக்கடி யூஸ் ஸோ பண்றதுனால. கைண்ட் ஆஃப் பிளஸ் ஆமா. கலர்ஃபுல் டிஸ்ப்ளே இருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆமா. ஏன்னா இப்ப இதுக்கு நம்ம இன்னும் அந்த அப்கிரேட்ஸ் வந்து ஒரு நல்ல நீட்டான ஏன்னா நீங்க ஆல்ரெடி சொன்னீங்க, ஒரு ரிலையபிளான இன்ஜின் இவ்வளோ லாங் வந்து நீங்க ஆக்சுவலா டிராவல் பண்ணியிருக்கீங்க. நிறைய ரெக்கார்ட்ஸ் வந்து ஆக்சுவலா பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் தாண்டி இந்த ஆடட் அட்வான்டேஜ் வந்து கண்டிப்பா ஒரு யூஸ்ஃபுல் தான். ஆமா. கரெக்ட்டுங்களா? பிளஸ் டாக்குமெண்ட்ஸும் நம்ம டிஸ்ப்ளேலயே சேவ் பண்ணலாம். ஓகே. ஆர்சி, ஆ. பைக்கோட டீடைல்ஸ், ஆமா. லைசென்ஸ் அதெல்லாம் வந்து இப்ப இருக்கிற வெர்ஷன்ஸ்ல இருக்கு. ஆமா, ஆமா. ஸோ தனியா கேரி பண்ணணுன்ற கண்டிப்பா. நெசசிட்டி கொஞ்சம் கம்மியா இருக்கு. நான் இப்போ கண்டிப்பா. டூர் போறேன். ஆ. போற இடத்துல வாலெட்ட ரூம்ல வச்சுட்டு கூட நம்ம வெளில போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெறும் ஒரு ஷார்ட்ஸ போட்டுட்டு பக்கத்துல போனோம் அப்படின்னா, ம். டீ ஷாப் போறோம்னா போலாம். ஆமா. போற இடத்துல யாராவது கேட்டாங்கன்னா, திரும்ப நம்ம இத கேரி பண்ண வேண்டிய இது இருக்கு. ஓகே. இது இருக்கிறது இன்னும் கொஞ்சம் அட்வான்டேஜ் தான்.